3 கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன் நான். ஓகே, ஐ புட் லைவ். ஸோ அது போயிட்டே இருக்கும். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் பிரதா கதா स्वयं रूपा गदामाह्यं तदा स्वा प्रदंडिकम्. ए कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ நாம் இன்னைக்கு இந்த 7வது சாப்டர் ஞான விஞ்ஞான யோகம், அதுலதான் நம்ம வந்து கண்டினியூவேஷன் இது நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி 15th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ 16th ஸ்லோகம் பார்த்தீங்கன்னாக்கா சதுர்வித பஜந்தமே, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா துஷ்கிருதினோ சுக்ருதினோ. ஆல்ரெடி துஷ்கிருதினோ குறிஞ்சு அதாவது பாத்தீங்கன்னாக்கா படிச்சிருக்கோம், நம்ம பார்த்தாச்சு. இப்ப சுக்ருதினோ, அதாவது 4 விதமான நல்லோர்கள் யாரெல்லாம் வந்து பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பணிவிட, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க கண்ட்ரிபியூஷன்ஸ் கைங்கரியங்கள் எல்லாம் அப்படிங்கறது வந்து நாம வந்து படிக்க போறோம். சோ சதுர்வித பஜந்தே மாம் ஜனஹ சுக்ருதினோ அர்ஜுனஹ ஆர்த்தோ ஜிக்னாசுரார்த்த சார்த்தீர் ஞான ஞானிஷா பரதர்ஷபா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சதுர்வித அப்படின்னாலே 4 விதமான பஜந்தே உண்டு புரிகின்றனர். ஐ திங்க் பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய இருக்கு. ஒரு நிமிஷம் நான் மியூட்டால் பண்ணிடுறேன், அப்புறம் வேணா நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம், சரிங்களா? So you have the provision to unmute yourself. ஓ 16th ஸ்லோகம் ஐ திங்க் யார் வாசிக்கிறீங்க? புஷ்பம் மாதாஜி நீங்க வாசிக்கிறேன்னு சொன்னீங்க, அன்மியூட் பண்ணி வாசிங்க. மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. பண்ண முடியலமா? இல்ல இல்ல, சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹ சுக்ருதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிஞ்சாசுரார்த்த ஆர்த்தி ஆர்த்தி ஞானிச்ச பரதர்ஷப. எஸ் வாசிக்கவா மாதாஜி? எஸ் எஸ் எஸ். சதுர்விதாக 4 விதமான பஜந்தே தொண்டு புரிகின்றனர், மாம் எனக்கு, ஜனாக மனிதர், சுக்ருதினக நல்லோர், அர்ஜுனா ஆர்த்தக துயருற்றவன், ஜிஞ்சாசு கேள்வியுடையவன், அர்த்த அர்த்தி ஜட லாபங்களை விரும்புபவன், ஞானி விஷயங்களை உள்ளபடி அறிந்தவன், ச மேலும் பரத பரத வம்சத்தில் சிறந்தவனே. பொழிப்புரை. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். பொருளுரை. துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோர் அறநெறிகளை பின்பற்றுவோர் சுக்ருதியினர் என்று அழைக்கப்படுகின்றனர். சாஸ்திரங்களின் சட்டதிட்டங்களுக்கு கீழ்ப்படியும் இவர்கள் நீதி மற்றும் சமூக சட்டங்களை கடைபிடித்து பெரும்பாலும் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி செய்பவர்கள் ஆவர். இவர்களில் 4 வகையினர் உண்டு. துயரத்தில் இருப்போர், பணத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர், பூரண உண்மையின் அறிவை தேடுவோர், பல்வேறு சூழ்நிலைகளின் காரணத்தினால் இத்தகையோர் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டாற்றி வருகின்றனர். தங்களது பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தி தொண்டு ஜடலாபத்திற்கான எவ்வித ஆசைகளும் இல்லாதது. பக்தி ரசாமிருத சிந்து. தூய பக்தியினை பின்வருமாறு விவரிக்கின்றது. அன்யா பிளாஷிதா சூன்யம் ஞான கர்மாத் யனாவிருதம் பூர்ணத்தின் ஞானம்.
கிருஷ்ண கிருஷ்ணானு அனுகூல்யேன கிருஷ்ணா புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாதகமான வாசிக்கவா மாதாஜி? பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாதகமான முறையில் எவ்வித லாபத்தையும் எதிர்பார்க்காமல் பலநோக்கு செயல்கள் தத்துவ கற்பனை ஏதுமின்றி திவ்யமான அன்புடன் தொண்டாற்ற வேண்டும். இதுவே தூய பக்தி தொண்டு எனப்படுகின்றது. பக்தி தொண்டிற்காக முழுமுதற் கடவுளை அணுகும் இந்நான்கு வித நபர்கள் தூய பக்தர்களில் உறவினால் தூய்மையடைந்து தாங்களும் தூய பக்தனாகி பக்தனாகி விடுகின்றனர். ஆனால் துஷ்டர்களை பொறுத்தவரையில் பக்தி தொண்டு அவர்களுக்கு மிகவும் கடினமானது. ஏனெனில் அவர்களது வாழ்க்கை ஆன்மீக நோக்கங்கள் அற்றதும் நெறியற்றதும் சுயநலம் மிக்கதும் ஆகும். ஆனால் அவர்களில் சிலரும் கூட தூய பக்தரது உறவை பெறும் நல்வாய்ப்பை பெற்றால் தூய பக்தராகி விட முடியும். பலநோக்கு செயல்களின் எப்போதும் மும்முரமாக இருப்போர் ஜட வாழ்வில் துன்பங்களை அடையும் போது கடவுளிடம் வருகின்றனர். அச்சமயத்தில் தூய பக்தருடன் தொடர்பு கொள்வதன் மூலம் இவர்களும் இறைவனின் பக்தர்கள் ஆகின்றனர். சில சமயங்களில் வாழ்வில் வெறுப்புற்றவர்கள் தூய பக்தருடன் உறவு கொண்டு கடவுளை பற்றி அறிவதில் ஆர்வம் கொள்கின்றனர். அதுபோல் வரட்டு தத்துவவாதிகளும் தங்களது எல்லா அறிவு துறைகளிலும் வெறும் சில சமயங்களில் கடவுளை பற்றி அறிய விரும்பி பக்தியுடன் தொண்டாற்றுவதற்காக முழுமுதற் கடவுளை வந்தடைகின்றனர். முழுமுதற் கடவுள் அல்லது அவரது தூய பக்தரின் கருணையினால் அருவ பிரம்மன் மற்றும் உள்ளத்தில் உறையும் பரமாத்மாவை பற்றி ஞானத்தினை கடந்து கடவுள் நபர் என்ற கருத்திற்கு இவர்கள் ஓய்வு பெறுகின்றனர். துன்பமுற்றவர், கேள்வியாளர், அருவை தேடுவோர், செல்வத்தை வேண்டுவோர் ஆகிய நால்வரும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் என்பதை முழுமையாக புரிந்து கொண்ட பின் தூய பக்தர்கள் ஆகின்றனர். இத்தகைய தூய நிலையை அடையாமல் பகவானது திவ்யமான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தர்கள் பலநோக்கு செயல்கள், பௌதீக அறிவை தோடும் எண்ணம் போன்றவற்றினால் களங்கத்துடன் வாழ்கின்றனர். எனவே தூய பக்தி தொண்டினை அடைவதற்கு முன் இந்த நிலைகளெல்லாம் கடந்தாக வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. ஸோ 4 விதமான நல்லோர்கள். ஸோ சுக்ரிதினோ. ஸோ போன ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துஷ்கிருதினோ பார்த்தோம். இந்த ஸ்லோகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்ருதினோ படிக்கிறோம் நம்ம வந்து. அதாவது யார் யாரெல்லாம் இந்த 4 விதமானவர்கள், அதாவது கேள்வி உடையவர், அதாவது மேலும் மேலும் ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய செல்வத்தை சேர்க்கணும் அப்படின்ட்டு வந்து அது எல்லாமே பகவானுடைய கைங்கரியத்துக்கு ஈடுபடுத்துறதுக்காக பண்றேன்னா அப்படிப்பட்டவர்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வாழ்க்கையில வந்து சதா சர்வ காலமும் கஷ்டங்களையே அனுபவித்து கொண்டிருப்பவர், இதற்கு ஒரு விடிவு காலத்தை பகவான் கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற அந்த ஒரு பகவான் மேல அந்த விதத்துல பக்தி கொண்டுள்ளவர்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு துயருற்றோர், ரெண்டாவது வந்து செல்வத்தை விரும்புவோர், அதுக்கப்புறம் வந்து மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா கேள்வி உடையோர், நான்காவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பரம்பொருளுடைய உண்மை ஞானத்தை பற்றி பூரணத்தினுடைய அறிவை தேடுவார். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கேள்வி உடையோருடைய நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இது ஆக்சுவலி. ஸோ அது வந்து த ஹையஸ்ட் லெவல். ஸோ இந்த மாதிரி இந்த 4 விதமான நல்லோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து எப்பொழுதுமே தொண்டு புரிகிறார்கள். ஸோ துஷ்டர்களுக்கு எதிர்மான எல்லாம் இது ஆப்போசிட் இல்லையா, சுக்ரீதனர் என்று அழைக்கப்படுகின்றனர். சாஸ்திரங்களின் சட்டங்களுக்கு கீழ்ப்படியும் இவர்கள். ஸோ வேதங்களை இவர்கள் இந்த 4 விதமானவர் நல்லோர்கள் கண்டிப்பாக வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ நீதி மற்றும் சமூக சட்டங்களை கடைபிடித்து பெரும்பாலும் பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்பவர்கள் ஆகின்றனர். ஆக்சுவலி இவர்களில் 4 வகையினர் உண்டு. அதுதான் நம்ம பார்த்தோம். பூரண உண்மையின் அறிவை தேடுவோர். பல்வேறு சூழ்நிலைகளில் காரணத்தால் இத்தகையோர் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டாற்ற வருகின்றனர். ஏதோ ஒரு சூழ்நிலை இல்லையா, சில பேர் வாழ்க்கையில ரொம்ப விரக்தியான பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தி தொண்டுல வந்து எதுவுமே இன்னும் இதுக்கு மேல எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்ச பிறகு பக்தியில போயிட்டு அவங்க வந்து முன்னேறி இருக்கிறவங்களும் நிறைய பேர் உண்டு ஆக்சுவலி.
தங்களது பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புவதால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய பக்தியினுடைய பலன்களை எதிர்பார்த்து பக்தி செய்வது. சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சகாம கர்ம யோகம் மற்றும் கர்ம காண்டா. மெஜாரிட்டி பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டால தான் இருக்கும். சோ தூய பக்தி தொண்டு ஜட லாபத்திற்கான எல்லாவித ஆசைகளும் இல்லாதது. பக்தி ரசாமிரத சிந்துல பாத்தீங்கன்னாக்கா அந்யாபிலாஷத சூன்யம் ஞான கர்மாத் யனாவிருத்தம் அனுகூல்யேன கிருஷ்ணானு ஷீலனம் பக்திர் உத்தமா. ஐ திங்க் இந்த ஸ்லோகம் நம்ம ஈவன் இன் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல கூட நம்ம படிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இது. ஸோ பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாதகமான முறையில் எவ்வித லாபத்தையும் எதிர்பார்க்காமல் அனுகூலேனா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த ஒரு அனுகூலம் இல்லாம அவர்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாம ஒன்லி பக்தி மட்டுமே செய்யறது. பலநோக்கு செயல்கள் அது செய்ய தேவையில்லை. அப்புறம் தத்துவ கற்பனைகள் நம்மளே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பெகுலேஷன் பண்றோம் இல்லையா, கொஞ்சம் நாலேஜ் இருந்தாலே இதெல்லாம் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்ட்டு யூகம் பண்ணிட்டு கற்பனையில வந்து நம்ம வந்து டிசைட் பண்றது. திவ்யமான அன்புடன் தொன்றாற்ற வேண்டும், இதெல்லாமே இருக்கக்கூடாது. பலநோக்கு செயல்களும் இருக்கக்கூடாது, நம்மளுடைய தத்துவ கற்பனைகளுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய செயல்களும் இருக்கக்கூடாது. எந்தவித லாபத்தையுமே எதிர்பார்க்காம தான் நாம வந்து பக்தி செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு தொண்டு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி தொண்டு என்று கூறப்படுகின்றது. அதான் பக்திர் உத்தமமா அது சொல்லியிருக்கிறது. பக்தி தொண்டிற்காக முழுமுதற் கடவுளை அணுகும் இந்த 4 வித நல்ல நபர்கள் பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தர்களின் உறவினால், ஸோ டிவோட்டி அசோசியேஷன்னால தூய்மை அடைந்து, ஸோ ஏன்னா நம்ம வந்து டிவோட்டி அசோசியேஷன்ல இருந்தாதான் நமக்கும் வந்து லேட்டஸ்டா என்ன நடந்துட்டு இருக்கு, ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து லேகிங்ல இருக்கும், எது நம்ம தெரிஞ்சுக்கணும், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா we will come to know. ஸோ ஐ திங்க் மறுபடியும் சவுண்ட் வருதே. ஸோ பக்தி தொண்டரை அணுகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தர்கள் ஆகி விடுகின்றனர். அதாவது டிவோட்டி அசோசியேஷன்ல போனாலே கண்டிப்பா இப்ப நீங்க எல்லாரும் கூட பாத்தீங்கன்னா 53 பேர் 54 பேர் வரீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க எல்லாருமே லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் தான் மெஜாரிட்டியா இருப்பீங்க. யாரோ 4-5 பேர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வில் நாட் பி இந்த மெஜாரிட்டி. அந்த லெவல் 2ல இருக்கிறவங்க தான் நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கேயும் கேட்கிறீங்க. ஏன்னா அது கேட்கணும்ன்ற அந்த ஆவல், பக்தி என்ற அந்த பிரபாவம் இருக்கிறதுனால தான் நீங்க அட்லீஸ்ட் இதுக்காக டைம் ஒதுக்கி இந்த செஷனுக்கு நீங்க எல்லாருமே வரீங்க. சோ ஆனால் துஷ்டர்களை பொறுத்தவரையில் பக்தி தொண்டு அவர்களுக்கு மிகவும் கடினமானது. சோ அந்த பாதை வந்து அவங்களுக்கு வந்து மிகவும் சிரமமானதாக இருக்கும். ஏனெனில் அவர்களது வாழ்க்கை ஆன்மீக நோக்கங்கள் அற்றது, எல்லாமே பௌதீக செயல்களுக்கு சம்பந்தப்பட்டது. ஆன்மீகம் நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டா போகணும். ஆன்மீகத்திலையும் போகணும், பௌதீகத்துல நமக்கு என்ன கடமைகள் இருக்கோ அதை கண்டிப்பா செய்யணும் இல்லையா. இதை விடுத்துட்டு இதை மட்டுமே நம்மளால இருக்க முடியாது. இதை விட்டுட்டு இதை மட்டுமே நம்ம பண்ணோம்னா நம்ம கண்டிப்பா இந்த உலகத்துல திரும்பி திரும்பி வந்துகிட்டு தான் இருப்போம். அதனால வந்து ரெண்டுத்தையுமே நம்ம வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும். சோ நெறியற்றதும் சுயநலம் மிக்கதும் ஆகும். ஆனால் அவர்களில் சிலரும் கூட தூய பக்தரது உறவை பெரும் நல்வாய்ப்பை பெற்றதால் தூய பக்தராகி விட முடியும். அதாவது சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பக்தருடைய டிவோட்டி அசோசியேஷன் இருந்தாலே ஞானமும் அவர்களுக்கு விருதியாகின்றது. உண்மையான அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி எது அப்படிங்கிறது எல்லாமே அறியக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கும் கிடைக்கின்றது. சோ பலநோக்கு செயல்களில் எப்பொழுதுமே மும்மரமாக இருப்போர் ஜட வாழ்வில் துன்பங்களை அடையும் பொழுது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ எப்பவுமே கிரீடியாவும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேராசை, அதுக்கப்புறம் வந்து குரோதம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, இந்த மாதிரியான எண்ணங்கள் உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அவுட்கம்ஸ் எல்லாமே, அதாவது அவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அவுட்கம்ஸ் மேலதான் அவங்க டிபெண்டன்சியா இருப்பாங்க. சோ அப்படி நடக்கும் பொழுது இந்த பௌதிக உலகத்துல அவங்க கடினமான ஒரு சூழ்நிலையெல்லாம் ஃபேஸ் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா அப்படிப்பட்டவர்களும் பாத்தீங்கன்னாக்கா எப்பயாவது அவங்களுக்குன்னு ஒரு சில புண்ணியங்கள் இருந்தாக்கா ஒரு பக்தருடைய அசோசியேஷன் ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் வந்து ஒரு பக்தர்களாக ஆகுவதற்கான சான்சஸ் நிறைய உண்டு. சில சமயங்களில் வாழ்வில் வெறுப்புற்றவர்கள், இது நிறைய பேரு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வெறுப்புற்றவர்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா எதையுமே வந்து லைஃப்ல நம்ம நினைச்சது சுத்தமாவே எதுவும் நடக்காம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், they will end up in
ஸ்பிரிச்சுவல் தான் மெஜாரிட்டி. அது நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். தூய பக்தரின் உறவு கொண்டு கடவுளை பற்றி அறிவதில், அதாவது பாத்தீங்கன்னா அதனால அதுல வந்து ஆர்வத்தை அவர்கள் விருதி செஞ்சு கொள்கிறார்கள். அது போல வரட்டு தத்துவவாதிகள் கூட, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ட்ரை பிலாசபிக்கல் தாட்ஸ் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்டவர்களும் பாத்தீங்கன்னாக்கா எல்லா அறிவு துறைகளிலுமே வெறுப்புற்று, அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா சில சமயங்களில் கடவுளை பற்றி அறிய விரும்பி பக்தியுடன் தொண்டாற்றுவதற்காக கடவுளை வந்து அடைகின்றனர். சோ முழுமுதற் கடவுள் பாத்தீங்கன்னாக்கா அவரது தூய பக்தரின் கருணையால், அதாவது ஒண்ணு வந்து பகவானுடைய மெர்சி, இல்லைனாக்கா ஒரு குருனுடைய அனுகிரகம். இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுத்துல பாத்தீங்கன்னாக்கா அருவ பிரம்மன் மற்றும் உள்ளத்தில் உறையும் பரமாத்மாவை பற்றிய ஞானத்தை கடந்து, அதாவது பாத்தீங்கன்னா 3 நிலைகள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவமாக, அதாவது பிரம்ம நிலை, 2வது பரமாத்மா நிலை, 3வது பகவான் நிலை. இது 3மே நம்ம படிச்சிருக்கோம். துன்பமுற்றவர், கேள்வியாளர், அறிவை தேடுவோர், செல்வத்தை வேண்டுவோர் ஆகிய 4வரும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஜட லாபத்திற்கும் எல்லாவித தொடர்பும் இல்லை, எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை முழுமையாக புரிந்து கொண்ட பின் தூய பக்தர்கள் ஆகின்றனர். ஸோ அதாவது வாட் இஸ் த ஸ்பிரிச்சுவல் நேச்சர் அப்படின்னா என்ன, இந்த மெட்டீரியல் நேச்சர்னா என்ன, இதனால என்ன லாபம், இதனால என்ன ப்ராப்ளம்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து பகுத்தறிவால அவங்களால வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஸோ ஆன்மீகத்தினாலையும் பகுத்தறிவாலையும் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா நமக்கு இன்டெலிஜென்ஸும் கொஞ்சம் வேணும் புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ வெறும் ஆன்மீகம் மட்டுமே இருந்தாக்கா நம்மளால வந்து ஞானத்துல நம்மளால விருத்தி செஞ்சுக்க முடியாது. ஸோ முழுமை அடையணும்னாக்கா நல்ல விதத்துல ஞானமும் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். இத்தகு தூய நிலையை அடையாமல் பகவானது திவ்யமான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தர்கள் பலநோக்கு செயல்கள், பௌதீக அறிவை தேடும் எண்ணம் போன்றவற்றால் கலங்கத்துடன் வாழ்கின்றனர். ஸோ பௌதீக எண்ணங்கள் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதையே நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது ஆக்சுவலி. ஸோ அதை டிஃபரன்ஷியேட் பண்ணணும். இது வந்து மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர், இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் நேச்சர். நம்ம வந்து மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர் மேல வந்து அட்டாச்மெண்ட் பண்ணாம அந்த பௌதீக இயற்கை மேல நம்ம வந்து டிட்டாச்மெண்ட் பண்ணிட்டு ஆன்மீக இயற்கை மேல வந்து பற்று நம்ம வந்து வளர்த்துட்டோம்னாக்கா பக்தி பாதையில நம்ம வந்து மேலும் மேலும் முன்னேறுவதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். சோ எனவே தூய பக்தி தொண்டினை அடைவதற்கு முன் இந்த நிலைகள் எல்லாம் கடந்தாக வேண்டும். ஸோ பியோர் அந்த டிவோஷனல் அந்த நேச்சருக்கு நம்ம போகணும்னா இது எல்லாத்தையுமே கடந்துதான் நம்ம போகணும். எஸ், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தேஷாம் ஞானி நித்திய யுக்தக ஏக பக்திர் விவிஷ்யசே பிரியோ ஹி ஞானினோ அத்தியார்த்தமகம் சம மம பிரியக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேஷாம் இவர்களில் ஞானி முழு ஞானத்தை உடையவன், நித்திய யுக்தக அதாவது நித்தியம் மீன்ஸ் பெர்மனன்ட், யுக்தா மீன்ஸ் யோக நிலையில், ஸோ எப்பொழுதுமே ஈடுபட்டு, ஏக மட்டும் பக்தி தொண்டில், விவிஷ்யசே விசேஷமானவன், அதுக்கப்புறம் பிரியமான அதாவது பிரியா மீன்ஸ் பிரியமானவன், இஹி நிச்சயமாக, ஞானின அதாவது ஞானிக்கு, அத்தியர்த்தம அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்தியாத்மகம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரிதான் அத்தியர்த்தமம் அகம் அதாவது பாத்தீங்கன்னா மிகவும் நான் அவன், மேலும் எனக்கு பிரியமானவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நாம வந்து பிரியமானவர்களாக ஆகின்றோம், அவரும் நமக்கு வந்து பிரியமானவர் ஆகின்றார். இதுதான் நாம் தெரிஞ்சுக்கணும். இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். சோ மேல பார்த்த அந்த நிலையை அடைந்தவர்கள்ல வந்து யார் ஒருவர் பக்தி தொண்டில வந்து ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் வந்து மிக சிறந்த மனிதர் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும், பக்தர். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவன் எனக்கு பிரியமானவன் ஆகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. உதரா சர்வ ஏவைதே ஞானி துவாத்மயமே மதம் ஆஸ்தித ச ஹி யுக்தாத்மா மாமே வானுமத்மாம் கதிம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உதரா உத்தமர்கள், சர்வே அனைவரும், ஏவ நிச்சயமாக, ஏதே இந்த ஞானி அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானி என்பது ஞானி, தூ ஆனால், ஆத்மா ஏவ என்னை போலவே, மே எனது, மதம் கருத்து மரது, அதுக்கப்புறம் ஆஸ்திதக நிலை பெற்றவன், சா அவன், ஹி நிச்சயமாக, யுக்த ஆத்மா பக்தி தொண்டில் ஈடுபட்டு, மாம் ஏனெனில், ஏவ நிச்சயமாக, அனுத்தமம் அனுத்தமாம் மிகவும் உயர்ந்த, கதிம் இலக்கு. சோ இத்தகைய பக்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா அனைவருமே சந்தேகமின்றி உத்தமமானவர்கள் தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னை போலவே கருதுகின்றேன். அதாவது பகவானுக்கு சமமாகவே அவர் கருதுகின்றார். அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. அதாவது பரமத்தலத்தை அடைவது உறுதி என்று வந்து கிளியரா வந்து சொல்லியிருக்கார். எஸ், இப்போ கலைவாணி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க.
19th ஸ்லோகம். மாதாஜி 19th ஸ்லோகம் வாசிங்க. ஃபுல்லா வாசிக்கணும். எஸ். பகுனாம் ஜென்மனா மந்தே ஞானாவான் மாம். வாசிங்க. எதுக்கு மியூட்ல இருக்கீங்க? ஜென்மனா மந்தே. மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. ஜி ஓகே மாதாஜி. பகுனாம் ஜென்மனாம் வந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வசுதேவ சர்வமிதிச மகாத்ம சுதுர்லப. பகுனாம் பற்பல, ஜென்மானாம் பிறவிகளுக்கு, அந்தே பிறகு, ஞானவான் ஞானத்தில் முழுமை பெற்றவன், மாம் என்னிடம், பிரபத்யதே சரணடைகிறான், வசுதேவ பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர், சர்வம் எல்லாம், இதி இவ்வாறாக, ச அத்தகு, மகா ஆத்மா மிக சிறந்த ஆத்மா, துர்லப காண்பதற்கு மிகவும் அரிதானவன். மொழிபெயர்ப்பு. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். பொருளுரை. உயிர்வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் போது ஆன்மீக தன்னுணர்வின் இறுதி குறிக்கோள் பரமபுருஷ. மத்தஜி கொஞ்சம் கீழே வைங்க மத்தஜி, படம் மறைக்குது. பரமபுருஷ பகவானே எனும் தூய்மையான திவ்ய ஞானத்திறனை பற்பல பிறவிகளை கடந்த பின் அடைய முடியும். ஆன்மீக உணர்வின் ஆரம்ப நிலையில் லௌகீக பற்றை ஒருவன் துறக்க முயன்று கொண்டிருக்கும் போது அருவாவாத கொள்கையின் மீது சற்று பற்றுதல் கொள்ளலாம். ஆனால் மென்மேலும் முன்னேற்றம் அடையும் போது ஆன்மீக வாழ்விலும் செயல்கள் உள்ளன என்றும் அச்செயல்களே பக்தி தொண்டு எனப்படுகின்றன என்றும் அவன் புரிந்து கொள்ள முடியும். அவ்வாறாக பின்னர் அவன் பரமபுருஷ பகவானிடம் பற்றுதல் கொண்டு அவரிடம் சரணடைகிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையே எல்லாம், அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம், அவரின்றி இந்த ஜடத்தோற்றம் செயல்படாது என்பனவற்றை அச்சமயத்தில் அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீக உலகில் உள்ள பல்வேறு வகையான குணம், ரூபம் போன்றவற்றின் திரிந்த பிரதிபலிப்பே இந்த ஜட உலகம் என்பதையும், ஒவ்வொரு பொருளும் பரமபுருஷரான கிருஷ்ணனுடன் கொஞ்சம் மேல தள்ளுங்க மத்தஜி, கிருஷ்ணருடன் தொடர்புடையது என்பதையும் அவன் இவ்விதமாக அனைத்து வசுதேவர கிருஷ்ணரின் உறவிலேயே எண்ணுகிறான். வசுதேவரை பற்றிய இத்தகைய பரந்த கண்ணோட்டம் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை உன்னத குறிக்கோளாக ஏற்று அவரிடம் சரணடைவதை துரிதப்படுத்துகிறது. இவ்வாறு சரணடைந்த மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவர்கள். இந்த பதம் ஷவ்வேதாஸ்வதர உபனிஷத்தின் 3வது அத்தியாயத்தில் பதம் 14-15 மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. சகஸ்ர ஷீஷா புருஷா சகஸ்ராட்சா சகஸ்ரபாத் ச பூமிம் விஸ்வதோ விருத்வா த்யாதிஷ்டாத் தாஷ்குலம் புருஷ ஏவேதம் சர்வம் யத் பூதம் யச்ச பவ்யம் உத்தாம் உதஸ்வஸ்யேஷனா யத் அன்ன நாதி திரோஹதி. சானோதோக்கிய உபனிஷத்தில் 5.115 கூறப்பட்டுள்ளது. நவை வாசோ ந சஷாம்ஷி ந ஷரோத்ராணி ந மான சத் யசஷதே பிராண இதி ஏவசஷதே பிராண சயே வைதானி சர்வாணி பவந்தி. ஓர் உயிர்வாழியின் உடலில் பேசுவதற்கான சக்தியோ, பார்ப்பதற்கான சக்தியோ, கேட்பதற்கான சக்தியோ, நினைப்பதற்கான சக்தியோ முக்கியமல்ல. எல்லா செயல்களுக்கும் மையமாக விளங்கும் பிராணனே முக்கியம். அதுபோலவே வசுதேவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திலும் இருக்கும் முக்கிய பொருள். பேசுவதற்கு, பார்ப்பதற்கு, கேட்பதற்கு
மனதின் செயல்களுக்கு என இவ்வுடலில் பற்பல சக்திகள் உள்ளன. ஆனால் பரமபுருஷரின் தொடர்பு இல்லாவிடில் இவை முக்கியத்துவமற்றவை, எங்கும் நிறைந்தும் எல்லாமாக விளங்குவதால் பக்தர்கள் வசுதேவரிடம் முழு அறிவுடன் சரணடைகின்றனர். பகவத்கீதை 7.17, 11.40 ஆகியவற்றை ஒப்பிட்டு பார்க்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல என்னன்னாக்கா, அவ்வாறு ஞானத்துல நிறைந்து பக்தியில வந்து திளைத்திருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பற்பல பிறவிகள் எடுத்து உண்மையான அறிவுடையவன் பாத்தீங்கன்னாக்கா எல்லா காரணங்களுக்கும் காரணம், தட் இஸ் சர்வகாரிய காரணம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கிற அந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொண்டிருக்கின்றார்களோ எல்லாமே என்னை அறிந்து, அதான் எல்லாமாக என்னை அறிந்து அனைத்து இடங்களிலுமே அனைத்து ரூபத்திலும் சர்வத்திலுமே பகவான் தான் இருக்கார் அப்படிங்கிற அந்த ஞானத்தை அறிந்தவர் என்னிடம் சரணடைகின்றான். ஸோ ஆப்வியஸ்லி எல்லாமே பகவான் என்ற அந்த உண்மையை ஒருத்தர் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனநிலைக்கு தள்ளப்படும் போது ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னாக்கா தங்களை முழுமையாக பகவானத்தில் சமர்ப்பணம் செய்து கொள்கிறார்கள். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன், வெரி ரேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். உயிர்வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் பொழுது ஆன்மீக தன்னுணர்வின் இறுதி குறிக்கோள் பரமபுருஷ பகவான் என்று தூய்மையான திவ்ய ஞானத்தினை பற்பல பிறவிகளை கடந்த பின் அடைய முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்க பகவானே என்னும் அந்த ஞானத்தை அவர்கள் அடைகின்றார். ஆனா அதுக்கு கூட நாம வந்து நிறைய பிறவிகள் எடுத்துதான் இந்த ஞானத்தையும் நாம புரிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் தான் பகவான் இடத்துல போய் சேர முடியும். ஆன்மீக உணர்வின் ஆரம்ப நிலையில் லௌகீக பற்றை ஒருவன் துறக்க முயன்று கொண்டிருக்கும் பொழுது அருவாத கொள்கையின் மீது சற்று பற்றுதல் கொள்ளலாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உணர்வில் நம்ம வந்து இனிஷியலா பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இனிஷியலா வந்து நமக்கு பேலன்சிங் வராது இல்லையா. ஸோ நம்ம என்ன மெஜாரிட்டி டைம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கையில தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கறது எல்லாமே உண்மை அப்படிங்கிற அந்த இதுதான். ஆனா வந்து நமக்கு கண்ணுக்கு புலப்படாத அந்த பிரம்மன் ரூபத்துல இருக்கக்கூடிய பகவானை பற்றியான ஞானம் வந்து நமக்கு கிடையாது ஆக்சுவலி. ஏன்னா நம்மளால பார்க்க முடியாததெல்லாம் அது ரியாலிட்டியா நம்மளால ஒத்துக்கவே முடியாது. ஆனால் மேன்மேலும் முன்னேற்றம் அடையும் பொழுது, ஆனா பக்தியில வந்து நம்ம மேன்மேலும் முன்னேற்றம் அடையும் பொழுது செயல்களே பக்தி தொண்டு எண்ணப்படுகின்றன. அவனால் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையை உணர முடியும், பகவானுடைய ரூபத்தையும் அவர்களால் வந்து காண முடியும். அவ்வாறு உணர்ந்த பின் அவன் பரமபுருஷ பகவானிடம் பற்றுதல் கொண்டு அவரிடம் சரணடைகின்றான். சோ தட் இஸ் அந்த உண்மையான டேஸ்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அந்த ருசியை வந்து பார்த்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா மீதம் இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கவே இருக்காது. ஸோ ஆனா எல்லாருமே அந்த நிலைக்கு ஒரு நாளைக்கு போனாதான் நம்ம வந்து பகவானிடத்துல போக முடியும். ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை ஆக்சுவலி. ஸோ அவர் பரமபுருஷ பகவானிடம் பற்றுதல் கொண்டு அவரிடம் சரணடைகின்றான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருணையே எல்லாம், இஸ் மர்சி, அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். அவரின்றி இந்த ஜடத்தோற்றம் செயல்படாது. ஏன்னா அவர்கிட்ட இருந்து அவர் தான் படைத்தார் இந்த ஜடத்தோற்றம், அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்ததான் இந்த ஜடசக்திகள், அவர் தான் இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஞானம் நமக்கு தெரியும். அச்சமயத்தில் அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீக உலகில் உள்ள பல்வேறு வகையான குணம், அதாவது 3 குணங்கள், ரூபம் என்றது நமக்கு ஒவ்வொருத்தருமே யூனிக்கான ரூபம் தான் போன்றவற்றின் திறந்த பிரதிபலிப்பே இந்த ஜட உலகம் என்பதை, ஒவ்வொரு பொருளும் பரமபுருஷர் கிருஷ்ணருடன் தொடர்புடையது என்பதையும் அவன் உணர்கின்றான். ஏன்னா அவருடைய படைப்பு தான் நாம் எல்லாருமே. இந்த பௌதீக இயற்கை கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட இருந்துதான் வந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம். சோ இந்த உலகமே பாத்தீங்கன்னாக்கா குணங்களை படைத்தவரும் அவர் தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபத்துல இருக்கும் இல்லையா, யூனிக். எப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கர்மங்களும் வந்து யூனிக், அதே மாதிரிதான் அவங்களுடைய ரூபமும் வந்து யூனிக். ஸோ ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா அவங்க அப்பா மாதிரியே இருக்காங்க, அம்மா மாதிரியே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே நம்ம வந்து நல்லா கம்பேர் பண்ணோம்னாக்கா there will be individual difference கண்டிப்பா இருக்கும். ஓவராலா பார்க்கும்பொழுது எஸ் சிமிலாரிட்டி நம்மளால சொல்ல முடியும். ஆனா வந்து there will be கண்டிப்பா சில டிஃபரன்சஸ் இருக்கத்தான் செய்யும். ஸோ ஏன்னா அது அவங்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறுதான் ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது, மூக்கு இது எல்லாமே வந்து உடல் அமைப்பு கூட வந்து பெறுவது என்பது நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவ்விதமாக அனைத்துமே வாசுதேவரான ஸ்ரீ கிருஷ்ணரின் உறவிலேயே எண்ணுகின்றான். அனைத்துமே பகவானோட லிங்க், தட் யோகம்.
வாசுதேவரை பற்றிய இத்தகு பரந்த கண்ணோட்டம் பரமபுருஷ பகவான் புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை உன்னத குறிக்கோளாக ஏற்று, அதாவது ஹீ இஸ் த ஹையஸ்ட், அதாவது அத்தாரிட்டி, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்திற்கும் மேல்பட்டவர் அப்படிங்கிற அந்த அந்த இலக்கும் வந்து நமக்கு அவர் தான் அப்படிங்கறது வந்து புரிந்து கொண்டு அவரிடம் சரணடைவதே துரிதப்படுத்துகின்றது. சோ அதனால என்ன ஆகுனாக்கா, அப்படிப்பட்ட பக்தியில வந்து ஈடுபட்டு இருப்பவர்களுடைய மனது பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் சரணடைய வேண்டும் என்ற எண்ணம் வந்து அவர்களுக்கு ஏற்படுகின்றது. இவ்வாறு சரணடைந்த மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வெரி ரேர் அப்படின்ட்டு சொல்றாரு. இந்த பதம் ஸ்வேதேஸ்வர உபனிஷத் பாத்தீங்கன்னாக்கா 3வது அத்தியாயத்துல வந்து கொடுத்திருக்காங்க. சஹஸ்ர ஸ்ரீஷா புருஷ சஹஸ்ராட்ச சஹஸ்ரபாத் ஷா பூமிம் விஸ்வதோ விருத்வா துவாதிஷ்ட தசாங்குலம் புருஷ ஏவேதம் சர்வம் யத் பூதம் யஷ பவ்யயம் உதாமிருதஸ் வஷ்யாஷனோ யத் அன்னேனாதி ரோஹித. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த உபனிஷத் பிரகாரம் பாத்தீங்கன்னா கூட ஒரு உயிர்வாழி உடலில் பேசுவதற்கான சக்தியோ, பார்ப்பதற்கான சக்தியோ, கேட்பதற்கான சக்தியோ, நினைப்பதற்கான தாட்ஸ் கூட சக்தியோ முக்கியம் இல்லை. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஆனா எல்லா செயல்களுக்கும் மையமாக விழும் பிராணனே முக்கியம். அதாவது கான்சியஸ்னஸ், இந்த உணர்வு தான் வந்து, அந்த உணர்வு என்பது என்ன? ஆத்மா. அந்த ஆத்மா தான் ரொம்ப முக்கியமானது. இட் இஸ் த பார்ட் ஆஃப் ஹிம். அதுதான் வந்து முக்கியமான செயல் அப்படின்னு முக்கியமான ஒரு இதுன்ற வந்து இங்க சொல்றாங்க. இதுவே வந்து வாசுதேவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திலும் இருக்கும் முக்கிய பொருளாகும். ஏன்னா ஜீவாத்மாவுடைய சொரூபமும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம படிச்சிருக்கோம். பேசுவதற்கும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மனித செயல்களுக்கும் என இவ்வுலகில் பாத்தீங்கன்னாக்கா இவ்வுடலில் பற்பல சக்திகள் உள்ளன. பேசுறதுக்கு இந்த காற்று வேணும் இல்லையா, வாயு இருந்தாதான் இந்த பேச்சு தன்மை கூட நமக்கு வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கேட்பதற்கு நமக்கு காது இருக்கணும் இல்லையா, சோ அது கேட்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியும் நமக்கு இருக்கணும். சோ அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு முக்கியமான அந்த செயல்கள் வந்து இயல்புகள் வந்து நமக்கு தேவை. ஸோ ஒரு பர்டிகுலர் செயல் செய்வதற்கு. ஆனால் நாம் எல்லாருமே வந்து பகவான் இடத்துல இருந்து வந்தவங்க, அவர்கிட்ட இருந்து வந்தவங்கன்றத நம்ம வந்து மையமாக வச்சு பார்க்கும் பொழுது அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் தான் மெயின் அப்படிங்கிற அந்த ஞானமும் நாம வந்து புரிஞ்சு கொள்கின்றோம். சோ ஆனால் பரமபுருஷனின் தொடர்பு இல்லாவிட்டால், ஏன்னா இந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிவா இல்லைன்னாலே ஆட்டோமேட்டிக்லி நம்ம எல்லாருமே டெட் பாடி. ஸோ இது எல்லாமே இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஷட்டில் பாடி எல்லாமே இருந்தா கூட அந்த ஸ்பிரிட் வந்து அந்த ஷட்டில் பாடியோட இல்லைன்னாக்கா ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உலகத்துல வந்து அதாவது ஜடமாக தான் படுத்துட்டு இருக்கோம், அதாவது ஒரு டெட் பாடியா தான் இருக்கோன்றது அர்த்தம். சோ எங்கும் நிறைந்தும் எல்லாமாக விளங்குவதால் பக்தர்கள் வாசுதேவரிடம் முழு அறிவுடன் சரணடைகின்றனர். ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த 2 ஸ்லோகத்தையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது நமக்கு கிளியரா தெரியறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காமை ஸ்ததை ஸ்தர் ஹிருதய யக்ஞான பிரபத்யந்தே அந்யதேவதா தம் தம் நியமாஸ்தாய பிரகிருத்தியா நியதா சவ்யயா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் தம் நியமங்கள் இல்லைங்களா, அதுதான் நம்ம காமை ஆசைகளால், ததை அதாவது பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு ஹிருதய அலைக்கழிக்கப்பட்ட, ஞானம் பிரபத்யந்தே சரணடைகின்றனர், அந்நிய பிறருக்கு, தேவதா தேவர்கள், தம் அதற்கேற்ற நியமங்கள், ஆஸ்தாய பின்பற்றி, பிரகிருத்தியாய அதாவது இயற்கையாகவே, நியதா கட்டுப்படுத்தப்பட்டு, சவ்யயா அவர்களது சுயமான. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள், அதாவது எப்பொழுதுமே வந்து பௌதிக இயற்கை மேல பற்றுதல் இருப்பவர்களுக்கு ஞானம் என்பது கண்டிப்பாக இருக்காது. சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கேற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்ம ஞானமும் சரி, ஆன்மீக ஞானத்தை பற்றி முழுமையாக ஒரு ஞானம் இல்லாதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவான் எதுக்கு படைச்சார், இந்த மாதிரியும் வந்து இருப்பாங்கன்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை யாராவது நினைக்காம போனா கூட அட்லீஸ்ட் பற்பல ஜென்மங்கள் பிற தேவர்களையாவது வணங்கி அதனால வந்து அந்த ஞானத்தை அவர்கள் விருது செஞ்சுட்டு இறுதியில நம்ம கிட்ட வந்து சேரணும்ன்றதுக்காக தான் வந்து பகவான் தேவர்களையே படைத்தார். ஆனா உண்மையிலே தேவர்கள் வேற யாருமே கிடையாது, பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள் தான். சோ அதனால வந்து நாம அவர்களை வணங்கும் பொழுது கூட பகவானை நினைச்சுட்டே வணங்கணும்னாக்கா, அது நீங்க அப்படி நினைக்காம வணங்கினா கூட பகவானை தான் வணங்குறீங்கன்றத ஆல்ரெடி சொல்லியிருக்காரு.
சோ நம்ம எல்லா வணக்கங்களும் சரி, பக்திகளும் சரி, தேவர்களுக்கு நம்ம செஞ்சா கூட அது எல்லாமே பகவானுக்குத்தான் போய் சேருகின்றது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ தங்களுக்கு இயற்கைக்கேற்ப வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். தம் நியமம், அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச இதுல எல்லாமே அவங்க பண்றாங்க. நெக்ஸ்ட் 21 ஐ திங்க் இருக்குன்னு நினைக்கிறேன். சோ யார் வாசிக்கிறீங்க? விஜயகுமாரி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. யோ யோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோ யோ மா யோ யோ யாம் யாம் தனும் பக்தக ஸ்ரத்தயார்சிதும் இச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விதாதாம் அகம். யயா யாராகினும், யாம் யாம் ஏதாகிலும், தனும் தேவனின் ரூபத்தில் பக்தன் ஸ்ரத்தையா நம்பிக்கையுடன் அர்சிதும் வழிபடுவதற்கு இச்சதி விரும்புகின்றானோ, தஸ்ய தஸ்ய அவனுக்கு அச்சலாம் உறுதியான, ஸ்ரத்தாம் நம்பிக்கை, தாம் அவனுக்கு, ஏவ நிச்சயமாக, விதாதாமி அளிக்கிறேன், அகம் நான். மொழிபெயர்ப்பு: எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். பொருளுரை: கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். எனவே தேவர்களிடமிருந்து ஜட இன்பத்திற்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் எல்லோருடைய இதயங்களிலும் பரமாத்மாவாக வீற்றுள்ள பகவான் அதனை உணர்ந்து அத்தகையவனுக்கு வசதிகளை செய்து கொடுக்கிறார். எல்லா உயிர்வாழிகளின் உன்னத தந்தையான பகவான் அவர்களது சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை. ஆனால் அவர்களது லௌகீக விருப்பங்கள் பூர்த்தியாகும் வகையில் எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறார். சர்வ வல்லமை உடைய கடவுள் ஜட உலகை அனுபவிப்பதற்கான வசதிகளை கொடுத்து அதன் விளைவாக மாயையின் வலையில் உயிர்வாழிகளை விழச் செய்வது ஏன் என்று சிலர் கேட்கலாம். பதில் என்னவெனில், பரம புருஷர் பரமாத்மா இத்தகு வசதிகளை கொடுக்காவிடில் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தமில்லை. எனவே ஒவ்வொருவருக்கும் அவரவரின் விருப்பப்படி பூரண சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் அவரது இறுதி அறிவுரையை நாம் பகவத்கீதையில் காண்கிறோம். ஒருவன் எல்லாவற்றையும் துறந்த முழுமையாக அவரிடம் சரணடைய வேண்டும். இதுவே மனிதனை மகிழ்விக்கும். சாதாரண உயிர்வாழிகள் தேவர்கள் இருவருமே பரம புருஷ பகவானின் விருப்பத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள். எனவே உயிர்வாழி தனது விருப்பத்தின் மூலம் மட்டும் தேவர்களை வழிபட முடியாது. தேவர்களாலும் பரமனின் விருப்பமின்றி எந்த வரத்தையும் அளிக்க முடியாது. முழுமுதற் கடவுளின் விருப்பமின்றி புல்லும் அசையாது என்று கூறுவர். பொதுவாக ஜட உலகில் துயரப்பட்டவர்கள் வேத இலக்கியங்களின் வழிகாட்டலின்படி தேவர்களிடம் செல்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட பொருளை விரும்புவர், அதற்குரிய தேவரை வழிபடுவர். உதாரணமாக, நோயுற்றவன் சூரிய தேவனை வழிபடுமாறு பரிந்துரைக்கப்படுகிறான். கல்வியை விரும்புவன் கல்வியின் தேவதையான சரஸ்வதியை வழிபடலாம். அழகான மனைவியை நாடுபவன் சிவபெருமானின் நாயகியான உமாவை வழிபடலாம். இவ்விதமாக வேத சாஸ்திரங்களின் பல்வேறு தேவர்களை வழிபடுவதற்கான பல்வேறு முறைகள் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. ஒரு உயிர்வாழி ஒரு குறிப்பிட்ட வசதியை அனுபவிக்க விரும்புவதால் அதற்கான குறிப்பிட்ட தேவரிடம் இருந்து அந்த வரத்தினை பெறுவதற்கான பலமான ஆசையை பகவான் தூண்டுகிறார். அதன் மூலம் அவன் அவ்வரத்தினை வெற்றிகரமாக அடைகிறான். ஒரு குறிப்பிட்ட தேவரை நோக்கி ஓர் உயிர்வாழிக்கு இருக்கும் பக்தி மனப்பான்மையும் பரம புருஷனால் ஏற்படுத்தப்படுவதே ஆகும். கிருஷ்ணரே பரம புருஷர், அவரே பரம புருஷரால் ஏற்படுத்துவதே ஆகும். கிருஷ்ணரே பரம புருஷர், அவரே
எல்லா உயிர் வாழிகளின் இதயத்திலும் வாழும் பரமாத்மா என்பதால் குறிப்பிட்ட தேவர்களை வழிபடுவதற்கான ஆர்வத்தை அவரே மனிதர்களுக்கு அளிக்கிறார். தேவர்களால் அத்தகு ஆர்வத்தினை ஏற்படுத்த முடியாது. பரம புருஷனுடைய விஸ்வரூபத்தின் பல்வேறு அங்கங்களே தேவர்கள். எனவே அவர்களுக்கு சுதந்திரமில்லை. வேத சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது, பரம புருஷ பகவான் பரமாத்மாவின் உருவில் தேவர்களது இதயத்திலும் அமர்ந்துள்ளார். இதயத்திலும் அமைந்துள்ளார். செய்ய தேவர்கள் மூலமாக அவர் ஏற்பாடு செய்கின்றார். ஆனால் ஜீவாத்மா தேவர்கள் ஆகிய இருவருமே பரமனின் விருப்பத்தை சார்ந்தவர்களே, சுதந்திரமானவர்கள் அல்ல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ். ஸோ இந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தேவர்களை வழிபடும் முறை பத்தி தான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அவரவர்களுக்கு ஏற்ற நியமங்களுக்கு ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட தேவையை வணங்குகிறார்கள். ஆனா உண்மையிலே அந்த மாதிரி வணங்கக்கூடிய தன்மை வந்து மனசுல வந்து நமக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்துறது வந்து பகவான். எதுக்காக பகவான் இதை செய்கின்றார் அப்படின்ட்டு வந்து பார்க்கும்பொழுது நமக்கு வந்து முழுமையான சுதந்திரம் கொடுத்திருக்காருன்னாக்கா நாம எதை செய்யணும்ன்ற நினைக்கிறோமோ அதை செய்வதற்கான அனுமதியும் அவர் வந்து வழங்குகின்றார். அதனாலதான் அந்த அனுமதி வழங்குபவரும் அவர்தான் அப்படிங்கறத வந்து நாம் இந்த ஸ்லோகத்துல நாம தெரிஞ்சுக்கிறோம். கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். எனவே தேவர்களின் மீது ஜட இன்பத்திற்காக, ஏன்னா தேர் ஆல் மெட்டீரியல் வேர்ல்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ். ஸோ அதனால அவங்க கொடுக்கக்கூடிய அருள் எல்லாமே இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலுமே அவங்களுடைய அனுகிரகத்தால கண்டிப்பாக நாம சாதிக்க முடியும். ஸோ ஆனா அதனாலதான் நம்ம வேண்டது எல்லாமே அவங்க கிட்ட, எனக்கு வீடு தா, பொன் பொருள் தா, மனைவி தா, மக்கள் தா, இதுதான் நம்ம வந்து கேட்டுட்டே இருக்கிறது நம்ம இல்லைங்களா. இது எல்லாமே இந்த பௌதிக இயற்கை சம்பந்தப்பட்டதுதான். சோ அவற்றை அனுபவிக்க விரும்பினால் எல்லாருடைய இதயங்களிலுமே பரமாத்மாவாக வீற்றுள்ள பகவான் அதை உணர்ந்து அத்தகையவனுக்கு வசதிகளை செய்து கொடுக்கின்றார். சோ ஆனா யாராவது நம்ம வந்து வைகுண்டம் போனோம் இல்லைன்னாக்கா பகவானிட பாதங்கள் சேரணும்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அப்படிப்பட்டவர்கள் பகவானைத்தான் வணங்குவார்கள். சோ நான் வைகுண்டம் போனேன்ட்டு நான் போயிட்டு நான் சிவபெருமானையோ பார்வதியோ கண்டிப்பா நான் வணங்க மாட்டேன். வேணும்னா கைலாச பதவி அடையணும்னு சொல்லிட்டு வேணா நம்ம வந்து வணங்கலாம். சோ நமக்கு அது நல்லா தெரியும். இல்லைன்னா நமக்கு இது வேணும், எந்த ஒரு வரமே ஈஸியா கொடுக்கக்கூடியவர் நம்ம சிவபெருமான் தான். ரொம்ப கருணை. அவர் வந்து இருக்கக்கூடிய ஹையஸ்ட் டிவோட்டியும் அவர் தான். ஆனா அவர் தான் நமக்கு வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரவரும் அவர் தான். சோ ரட்சணை என்பது அவர் ஈஸியா செய்யக்கூடியவர். சோ அப்படிப்பட்ட இது நாம கேட்கறது எல்லாமே இந்த பௌதிக செயல்கள் பற்றி தான் நம்ம கேட்கறதே. ஆன்மீகத்தன்மையை நம்ம கண்டிப்பாக கேட்கறதே கிடையாது. இது மட்டும் நம்ம ஒத்துக்கன்னு தான் வேணும். இது நம்ம நிதானமா யோசிச்சு பார்த்தா கூட நம்ம முன்னெல்லாம் எப்படி இருந்தோன்றத யோசிக்கும் பொழுது கண்டிப்பாக, ஏன்னா நமக்கு அறியாமை, நம்ம தவறு செய்யறோம்னு நம்ம இல்ல, நமக்கு தெரியல. So we don't know how to do the things. இந்த ஞானமே இல்லாம தான் நாம இருந்தோம். சோ இந்த ஞானத்தை நம்ம வந்து பெற்ற பிறகு கண்டிப்பாக நம்ம எது செய்யணுமோ அது கண்டிப்பா நம்ம செய்வோம். சோ எல்லா உயிர்வாழிகளின் உன்னத தந்தையான பகவான் அவர்களது சுதந்திரத்தில் தலையிடுவதே கிடையாது. ஈவன் நம்ம கூட நம்ம பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடக்குமுறையில நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா அவங்க அதை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால அடக்குமுறையில நம்ம எந்த ஒரு நல்ல இதுவும் நம்ம எடுத்துட்டு வரவே முடியாது. பட் அன்பால மட்டும்தான் நம்ம எதையுமே செய்ய முடியும். சோ ஆனால் அவர்களது லௌகிக விருப்பங்கள், அதாவது இந்த பௌதிக ஆசைகள் இருக்கு இல்லையா, பூர்த்தியாகும் வகையில் எல்லா வசதிகளுமே அவர் செய்து கொடுக்கின்றார். சர்வ வல்லமுடைய கடவுள் ஜட உலகை அனுபவத்திற்கான வசதிகளை கொடுத்து அதன் விளைவாக மாயையின் வலையில் உயிர்வாழிகள் விழச் செய்வது ஏன் என்று சில பேர் கேட்கலாம். எதுக்காக இந்த செல்வங்கள் கொடுக்கணும் அவரு, நாம எதுக்கு மாயையில போய் சிக்கிக்கணும், அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே வந்து அவர் வந்து யாருடைய சுதந்திரத்திலுமே வந்து தலையிடுவது கிடையாது. அதுதான் சுதந்திரம் கொடுத்துட்டு நாம வந்து அடக்குமுறை பண்ணா அது வேஸ்ட் இல்லையா. அதேதான் வந்து இங்க நம்ம வந்து செய்யறோம். எனவே ஒவ்வொருவருக்கும் அவரவர் விருப்பப்படி பூர்ண சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் அவரது இறுதி அறிவுரை நாம பகவத்கீதையில் காண்கின்றோம். அவர் பாத்தீங்கன்னாக்கா கடைசியில கூட அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நான் எல்லாம் சொல்லியிருக்கேன், உனக்கு எது நன்மை என்பது நீதான் வந்து டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து கடைசியில சொல்வார். சோ உனக்கு இந்த வழி போனா உனக்கு இது நன்மை, இந்த வழி போனீங்கன்னா உனக்கு இது கஷ்டம் அப்படிங்கிற ரெண்டு இது வந்து கரெக்டா சொல்லுவார். அதே மாதிரிதான் நம்ம உள்ளுக்குள்ள இருந்து கூட பரமாத்மா ரூபத்துல அதை காட்டிட்டு தான் இருப்பார். ஆனா நாம வந்து மனதை அடக்காமல் போனால் அவர் காட்டக்கூடிய நல்வழியை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓவர் ரூல் பண்ணி நம்ம மனசு போன போக்குல போகும்பொழுது அதனுடைய விளைவுகளை வந்து நாம வந்து சந்திக்க
நேரிடுகிறது. அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டமான சூழ்நிலைகள்ல நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இதுவே வந்து மனிதனை மகிழ்விக்கும். சோ பாத்தீங்கன்னாக்கா, ஆனா அது எல்லாமே நம்ம வந்து விட்டுட்டு பகவான் சொல்லக்கூடிய அந்த உன்னத பாதையில போனோம்னாக்கா நமக்கு என்னைக்குமே நன்மை. சாதாரண உயிர்வாழிகள் தேவர்கள் இருவருமே பாத்தீங்கன்னாக்கா பரமபுருஷ பகவான் விருப்பத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் தான். அதாவது அவர்களை படைத்ததே, நம்ம எல்லாருமே படைத்தது பகவான் என்று நாம சொல்லும் பொழுது தேவர்களையும் படைத்ததும் பகவான் தான். அவர்களுடைய ஹிருதயத்திலேயுமே பகவான் உட்கார்ந்திருக்கார். எனவே உயிர்வாழி தனது விருப்பத்தின் மூலம் மட்டுமே தேவர்களை வழிபட முடியாது. தேவர்களாலும் பரமனின் விருப்பமின்றி எந்த வரத்தையும் அளிக்க முடியாது. பாத்தீங்கன்னா தேவர்களோட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுடைய விருப்பமின்றி எந்த வரத்தையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். சோ முழுமுதற் கடவுளின் விருப்பமின்றி புல்லும் அசையாது என்று கூறுவர். பொதுவாக ஜட உலகில் துயரப்பட்டவர்கள் வேத இலக்கியங்களில் வழிகாட்டலின்படி தேவர்களிடம் செல்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட பொருளை விரும்புவோர் அதற்குரிய தேவரை வந்து வழிபடுவர். இது இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய இடங்கள்ல கேட்கிறோம் இல்லைங்களா? சோ கல்யாணம் ஆக நல்லபடியா வரணும்னா திருமணஞ்சேரிக்கு போயிட்டு அங்க ஒரு திருக்கல்யாணம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஜாதகத்துல வந்து சொல்லுவாங்க. இந்த பரிகார ஜாதகம், இந்த மாதிரி ராகு தோஷம் இருக்கிறது, திருநாகேஸ்வரம் போயிட்டு அங்க அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சோ ஒரு பர்டிகுலர் தேவதை வந்து வணங்கக்கூடிய இது வந்து சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லியிருக்கு. அததான் வந்து நாம வந்து அதை தேடி கண்டுபிடிச்சுதான் நம்ம செய்யறோம். சோ உதாரணமாக நோயுற்றவன் சூரிய தேவனை வழிபடுமாறு பரிந்துரைக்கப்படுகின்றனர். கல்வியை வந்து மேன்மேல்னாக்க சரஸ்வதி தேவியை வந்து வணங்கணும்னு சொல்லிட்டு, அல்லனா தட்சிணாமூர்த்தியை வணங்கணும்னு சொல்லுவோம். நம்ம அழகான மனைவியை நாடுபவன் சிவபெருமானின் நாயகியான உமாவை வழிபடலாம். சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ஆண்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. சோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வேதங்கள் ரெஃபரன்ஸ் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே அவர்களுக்கு வந்து செய்யணும்ன்ற அந்த உந்துதல் வரும்பொழுது அதை எஸ் அப்படின்ற ஒரு நாடு கொடுக்கறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமபுருஷ பகவான். ஒரு உயிர்வாழி ஒரு குறிப்பிட்ட வசதியை அனுபவிக்க விரும்புவதால் அதற்கான குறிப்பிட்ட தேவரிடம் அவன் அந்த வரத்தை பெறுவதற்கான பலமான ஆசையை பகவான் தூண்டுகிறார். சோ யார்கிட்ட இருந்து இந்த உந்துதல் வருது? நாம வந்து அதாவது நினைச்சதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து ஆக்கத்துக்கு எடுத்திருந்து விடுறது வந்து பகவான் தான். அதன் மூலம் அவன் அவ்வரத்தினை வெற்றிகரமாக அடைகின்றான். ஒரு குறிப்பிட்ட தேவரை நோக்கி ஒரு உயிர்வாழி இருக்கும் பக்தி மனப்பான்மையும் பரமபுருஷரால் ஏற்படுத்தப்படுவதே ஆகும். இப்ப நம்ம சிவன் மேலே நிறைய பக்தி வச்சிருக்கோம்னாக்கா அதுக்கு உள்ளுக்குள்ளேருந்து நமக்கு பர்மிஷன் வர்றது கூட பகவான் கிட்ட இருந்துதான் அப்படிங்கிறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணரே பரமபுருஷர், அவரே எல்லா உயிர்வாழிகளின் இதயத்திலும் வாழும் பரமாத்மா என்பதால் குறிப்பிட்ட தேவர்களை வழிபடுவதற்கான ஆர்வத்தை அவரே மனிதர்களுக்குள் அளிக்கிறார். ஏன்னா நம்ம பகவானை வணங்கலைன்னா அட்லீஸ்ட் தேவர்களையாவது இவர்கள் வணங்கட்டும். சில பற்பல பிறவிகள் தேவர்களை வணங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை வணங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. சோ அதுக்கப்புறம் தேவர்களால் அத்தகு ஆர்வத்தினை ஏற்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க ஹிருதயத்திலுமே உட்கார்ந்திருக்கார் பகவான். சோ பரமபுருஷ விஸ்வரூபத்தின் பாத்தீங்கன்னாக்கா அந்த விஸ்வரூபத்துல எல்லாருமே இருக்காங்கன்றது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அவர்கள் எல்லாமே பகவானுடைய அங்கங்கள். சோ ஒரு பாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். எனவே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை. வேத சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவான் பரமாத்மாவின் உருவலில் தேவர்களது ஹிருதயத்திலும் அமர்ந்துள்ளார். எனவே ஜீவாத்மாவின் ஆசைகளை பூர்த்தி செய்ய தேவர்கள் மூலமாக அவர் ஏற்பாடு செய்கின்றார். ஆனால் ஜீவாத்மாவோ தேவர்கள் ஆகிய இருவருமே பரமனின் விருப்பத்தை சார்ந்தவர்களே, சுதந்திரமானவர்கள் அல்ல. நாம் எல்லாருமே கட்டுண்டவர்கள் தான். விடுதலை அடையணும்னாக்கா கண்டிப்பா நாம இந்த பக்தி பாதையில வந்து நாம வந்து முன்னேறி சென்றால் மட்டுமே நம்மளால வந்து